Praise the Lord, friends. Psalm 23:2. He makes me lie down in green pastures. So நம்ம எல்லாருக்கும் தெரியும் Psalm 23 is a psalm between a shepherd and his sheep. So ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் அந்த shepherd ஃபாலோ பண்ணி and that shepherd will lead them to a place அந்த green pasturesக்கு கூட்டிட்டு போய் அங்க அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுப்பாங்க. அது போலதான் நம்மளுடைய shepherd, நம்மளுடைய ஏசப்பா நம்மளுக்கும் அந்த ரெஸ்ட் கொடுக்க விரும்புறாங்க. இதனால இது பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை ஒரு அங்கலாய்ப்போட இருக்கலாம், ஆத்மால அமைதி இல்லையே, ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கே நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். பட் ரிமெம்பர், when you follow Jesus, he will make sure that you lie down in green pastures. ஏசப்பா நடத்தி கொண்டு போற இடம், it will be a blessed place, it will be a green pasture. நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிற இடமா, நமக்கு சமாதானத்தை தருகிற இடமா இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த ஷீப் அந்த இடத்துக்கு போய் when it rests, அது சுத்தி பார்க்கும்போது தெரியாத மனிதர்கள் இருந்தா அதுக்கு அந்த ரெஸ்ட் கிடைக்காது, ஒரு டேஞ்சர் இருக்கே பயந்துட்டு இருக்கும். பட் when it turns and looks at his shepherd, so என்னோட shepherd பக்கத்துல தானே இருக்காங்க, ஸோ நான் நல்ல தைரியமா ரெஸ்ட் எடுக்கலான்னு it will take a beautiful rest. அதே போலதான் நம்மளும் ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது, நம்ம சுத்தி இந்த எவ்வளோ போராட்டம் பிரச்சனை வந்தாலும் நம்மள ஏசப்பா நடத்தி கொண்டு போற இடம், it will be a place of rest and there Jesus will be with us. So போற வழியில நம்ம ஏசப்பா பின்தொடர்ந்து போகும்போது he will give us a rest that no man can give, no thing can give, no one can give, and he will make hands with us and protect us from all evil. So நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு நாள் ஏசப்பா நம்மள பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகும்போது that is the true rest. But even in this world he wants us to give that peace, that rest and that blessing. So let us follow Jesus our shepherd and he will lead us to that blessed green pasture. And அங்க இந்த உலகம் தர முடியாத சமாதானத்தையும் நிம்மதியையும் ரெஸ்டையும் ஏசப்பா நம்மளுக்கு கொடுப்பாங்க. So remember to follow our shepherd. Have a blessed day. God bless you.